ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிக்கன் வறுவல். அதாவது கிட்டத்தட்ட இது செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். என்னடா செட்டிநாடு ஸ்டைல்னோன்னு நிறைய மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. குறைவான பொருட்களில் குறைவான நேரத்தில் அட்டகாசமான சுவையில் இந்த ரெசிபியை பண்ணிடலாம். இப்போ வாங்க இந்த சிக்கன் வறுவல் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். இந்த சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு முதல்ல சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பீசஸ் எல்லாம் நல்லா பெருசாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ஒரு சில மசாலா பொருட்கள் சேர்த்து 1 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு முதல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்க அப்படின்னா மனமும் சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊற வச்சோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 7-8 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 4-5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் சேர்க்க வேண்டாம். தீய மிதமாக வச்சு இதை நல்லா வாசனை வர்றதண்டிக்கும் அது நல்லா சூடாகிறதண்டிக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். கருக விட்டுறாதீங்க. வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கிடலாம். அதாவது தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க, பொடி மாதிரி இருக்கணும். இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணி ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு 2 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். அடுத்ததாக பல்லாரி, அதாவது பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. அப்படி உப்பை சேர்க்கறதுனால அந்த வெங்காயம் சீக்கிரமாகவும் வதங்கி வந்துடும். அந்த வெங்காயத்தில் உப்பு பிடிச்சி அந்த மசாலாலாம் சாப்பிடும் போச்சுல டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த சிக்கன் வறுவல் ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். நல்லா அந்த அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம நல்லா ஊற வச்சுருக்க அந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல எடுத்த உடனே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதுலேருந்தே நம்மளுக்கு தண்ணி வரும். ஒருவேளை தண்ணி காணாத பட்சத்தில் நம்ம ஊற வச்ச அந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்து அந்த மசாலாவையும் நல்லா கழுவி இது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா அப்பப்போ 2-3 முறை அடி பிடிக்காத மாதிரி நீங்கள் அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா பீசஸ் எல்லாம் வெந்து வருது. இதை மாதிரியே ஒரு 2-3 முறை நம்ம மூடி போட்டு வச்சு கிண்டி விட்டுட்டே இருந்தோன்னா அந்த பீசஸ் எல்லாம் ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ எனக்கு சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா ஒரு 50-60% அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே அது வறுத்து அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிறது கிடையாது. அந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணால் போதும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்துலேயும் உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அந்த கிரேவியை பார்க்குறக்கே உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே இது நல்லா நம்ம வறுவல் செய்கிறதுனால இது நல்லா சுருளை நம்ம வதக்கி வரணும். இதை மாதிரியே ஒரு 2-3 முறை நல்லா மூடி போட்டு கிண்டி விட்டிங்க அப்படின்னா இதை மாதிரி நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பார்க்குறதுக்கு அதனுடைய டெக்ஸ்சரை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இறக்க போகிற சமயத்தில் ஒரு குத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு கொத்தமல்லி தழை வாசனை ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் சேர்த்துருக்குறேன். இப்போ அப்படியே நல்லா இப்போ அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், சிக்கன் வறுவல் கம்ம கம்மன் செம்மையாக ரெடி ஆகிருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம்னு எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான சைடிஷாகவே இருக்குன்னு சொல்லுவேன். ஒரு முறை இதே மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த முறையும் இதே டேஸ்ட்டில் பண்ணலான்னு தோணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்பவே குறைவான பொருட்கள் தான், சிம்பிளான மெத்தடில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக அந்த சிக்கன் வறுவல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.